தமிழ்நாடு எனும் பெயர் உதித்த நாள், கழனியில் தமிழ் தலைத்த நாள், திராவிடம் ஒரு சிறைந்து கொண்டாட தமிழர்க்கு தாயென தமிழ்நாடு பிறந்த நாள். ஆம், நான் இன்று தமிழ்நாட்டின் பெருமைகளை பற்றி பேச வந்துள்ளேன். என் தமிழ் திருநாட்டின் பெருமைகளை சொல்ல நினைத்தால் எந்த தமிழனுக்கும் வார்த்தைக்கு பஞ்சம் இருக்காது. சொல்லும் அவனுக்கு ஆயுள் மட்டும் பத்தாது. உலகுக்கு பொதுமறை கொடுத்தது என் தமிழ்நாடு. கடையேழு வள்ளல்கள் வாழ்ந்ததும் என் தமிழ்நாடு. காவிரி தென்பெண்ணை பாலாறு பாய்ந்து வளம் கொழிக்கும் என் தமிழ்நாடு. மூத்தமொழி பேசும் மூத்தோர்கள் வாழ்ந்ததும் வாழ்வதும் என் தமிழ்நாடு. வண்ணத்து பூச்சி சிறுகின் ஓவியத்தை விட அழகாய் அமைந்தது என் தமிழ்நாடு. முல்லையின் கொடிபடர தேர் கொடுத்த மன்னன் பாரி வாழ்ந்ததும் என் தமிழ்நாடு. பிறமொழி கவிக்கு சிலை எடுத்தது என் தமிழ்நாடு. பொய்யா மொழி கவிக்கும் சிலை எடுத்தது என் தமிழ்நாடு. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்று சொன்னவர் வாழ்ந்ததும் என் தமிழ்நாடு. மண்ணின் பெருமை காக்கும் பெண்கள் இருப்பதும் என் தமிழ்நாடு. நீதிக்காக தவையனை தேரை ஏற்றி கொன்ற மன்னன் மனுநீதி சோழன் வாழ்ந்ததும் என் தமிழ்நாடு. தன் பிழைக்காக உயிர் நீத்த மன்னன் பாண்டியன் நெடுஞ்செழியன் வாழ்ந்ததும் என் தமிழ்நாடு. என் தமிழ் திருநாட்டின் பெருமைகளை எழுத முயற்சித்தால் உலக காகித ஆலை இன்னுற்பத்தி பத்தாது. எழுதும் என் செந்நிற குருதியின் வேகமும் நிற்காது. என் தமிழ் திருநாட்டின் பெருமைகளை எழுத முயற்சித்தால் உலக காகித ஆலையின் உற்பத்தி பத்தாது. எழுதும் என் செந்நிற குருதியின் வேகமும் நிற்காது. என் தமிழ்நாடு, என் தமிழ்நாடு, சுயநலமிக்க வார்த்தை. இந்த சுயநலம் எனக்கு போதும். பாடலில் என் தமிழ்நாடு என்றும் நிலைத்து நிற்கும். செந்தமிழ் நாடெனும் போதிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நான் என்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அனைவருக்கும் தமிழ்நாடு தினம் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.